Getting into the topic, let us recall what we have studied in the previous sessions. We studied the types of motion. What are the different types of motion? Welcome, children. Today we are going to start the session with recapitulation. In the previous sessions, we have studied about the different types of motion, namely linear motion, circular motion, rotational motion, and vibratory motion. And also you have studied about scalar and vector quantities. What are scalar quantities? The quantities that have magnitude alone. Magnitude means value. They are called scalar quantities. For example, length or height. These are all scalar quantities. Whereas vector quantities possess both magnitude and direction. They are represented with the help of a vector. That is, the direction is also represented. In what direction that particular quantity travels. And also the different types of vectors. Namely, equal vectors, collinear vectors, under collinear vectors you study parallel vectors, anti-parallel vectors, then unit vector, orthogonal unit vectors, like that you have studied various types of vectors. Today in this session, we are going to study addition of vectors. You know how to represent a vector. Vector is represented by a straight line with the arrowhead. The lower portion is called the tail of the vector and the arrowhead is called head of the vector. Okay, so the vectors represent, so the length of the vector, evlo length irukko, that will give the magnitude, and the arrowhead shows the direction. It shows the direction. So they cannot be added by the method of ordinary algebra. Sadharanama nammala ரெண்டு வெக்டர்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னா டைரக்டா நம்மளால ஆட் பண்ண முடியாது. தே கேன் பி ஆடட் ஜியோமெட்ரிக்கலி ஆர் அனாலிட்டிக்கலி யூசிங் வெக்டர் அல்ஜிப்ரா. சோ டு ஃபைண்ட் தி சம் ஆஃப் டூ வெக்டர்ஸ், இப்ப ரெண்டு வெக்டர்ஸ் வந்து இஃப் தே ஆர் இன்க்ளைன்ட் அட் அன் ஆங்கிள் தீட்டா, இன்க்ளைன் அட் அன் ஆங்கிள் தீட்டானா ரெண்டு வெக்டர்ஸும் சேர்ந்து மேக் பண்ற ஆங்கிள் வந்து தீட்டாவா இருந்துச்சுன்னா, தென் வாட் இஸ் த ரிசல்டன்ட், அல்லது இது ரெண்டுத்தோட சம் எவ்வளோ, இந்த வெக்டர் இந்த வெக்டரோட சம் எவ்வளோ அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு வி ஹாவ் டூ டிஃப்ரெண்ட் லாஸ் ஆர் தேர். ஒன் இஸ் கால் ட்ரையாங்குலர் லா ஆஃப் அடிஷன் மெத்தட் அண்ட் தி அனதர் ஒன் இஸ் பேரலலோகிராம் லா ஆஃப் வெக்டர். ஸோ இன் திஸ் செஷன் யூ ஆர் கோயிங் டு ஸ்டடி ஒன்லி த ட்ரையாங்குலர் லா ஆஃப் அடிஷன் மெத்தட். We are going to study the triangular law of addition method. So let us consider two vectors, namely A and B. Okay, two vectors are there and we are going to add these two vectors. So to find the resultant of these two vectors, we are using the triangular law of addition method. Okay.
what is this triangle law of vectors? Represent the vectors A and B by the two adjacent sides of a triangle taken in the same order. Let us take this vector as vector A and this as vector B. Same order na, ஒரு வெக்டரோட ஹெட்டும் இன்னொரு வெக்டரோட டெய்லும் ஒன்னா ஜாயின் ஆகும். அப்படி ஜாயின் பண்றதுதான் சேம் ஆர்டர் அப்படின்னு சொல்றோம். சோ த ரிசல்டன்ட் இஸ் கிவன் பை த தேர்ட் சைட் ஆஃப் த ட்ரையாங்கிள். அப்ப இந்த தேர்ட் சைட் ஆஃப் த ட்ரையாங்கிள் தான் என்னது ரிசல்டன்ட், விச் இஸ் ஈக்வல் டு ஏ பிளஸ் பி. This is the statement of this law. இப்போ இந்த statement வந்து என்ன பண்ணிக்கணும், you have to memorize this law because for the laws you should not change the words. இப்போ இத இந்த method யூஸ் பண்ணி எப்படி நம்ம resultant vector கண்டுபிடிக்கிறது அல்லது sum of the vector கண்டுபிடிக்கிறது we will see it now. அப்ப எப்படி ஃபர்ஸ்ட் நம்ம டிராயிங் வரையணும்னா, ஹியர் வாட் இஸ் த இம்பார்ட்டன்ட் திங் யூ ஹேவ் டு நோட்டீஸ் த ஆங்கிள் ஆஃப் இன்க்ளினேஷன், தீட்டா பி த ஆங்கிள் பிட்வீன் ஏ வெக்டர் அண்ட் பி வெக்டர். இது தெரிந்திருந்தா மட்டும்தான் நம்மளால வி கேன் யூஸ் த ட்ரையாங்கிள் ஆஃப் வெக்டர்ஸ் மெத்தட். ஓகே, அப்ப எப்படி நம்ம கனெக்ட் பண்ணோம், ஹெட் ஆஃப் த ஃபர்ஸ்ட் வெக்டர் இஸ் கனெக்டட் டு த டெயில் ஆஃப் த செகண்ட் வெக்டர். திஸ் இஸ் த ஹெட் ஆஃப் த ஃபர்ஸ்ட் வெக்டர் அண்ட் திஸ் இஸ் த டெயில் ஆஃப் த செகண்ட் வெக்டர். இது ரெண்டுத்தையும் நம்ம ஜாயின் பண்ண இருக்கணும். தீட்டா பி த ஆங்கிள் பிட்வீன் ஏ அண்ட் பி. அப்ப இங்க நம்ம தீட்டா இந்த இடத்துக்கிட்ட நம்ம தீட்டான்னு போட முடியாது, ரெண்டு ஹெட்டும் டெய்லும் ஜாயின் ஆகிற இடத்துல. அப்ப தீட்டா நம்ம எப்படி ரெப்ரசன்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்க, யூ ஹேவ் டு எக்ஸ்டெண்ட் திஸ் என்ன பண்ணும், திஸ் இஸ் வெக்டர் ஏ, திஸ் இஸ் வெக்டர் பி. இப்ப தீட்டா கண்டுபிடிக்கணும்னா யூ ஹேவ் டு எக்ஸ்டெண்ட் த ஏ, ஏய வந்து எக்ஸ்டெண்ட் பண்றோம். அதே மாதிரி பில இருந்து இந்த ஹெட்ல இருந்து என்ன பண்றோம், யூ ஆர் டிராயிங் அ ஸ்ட்ரெயிட் லைன். இப்போ இங்க ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் வரைகிறோம், இந்த ஆங்கிள் தான் என்னன்னு நம்ம எடுத்துக்கணும், வி ஷுட் டேக் இட் அஸ் தீட்டா. அப்ப ஏ அண்ட் பி குள்ள ஆங்கிள் தீட்டானா, யூ ஷுட் டிரா தீட்டா இன் திஸ் வே ஒன்லி. ஏ எக்ஸ்டெண்ட் பண்ணணும், பில இருந்து ஒரு பெர்பெண்டிகுலர் வரையணும். இப்ப ஏக்கும் இந்த ஹரிசாண்டல் லைனுக்குள்ள ஆங்கிள் தான் என்னது தீட்டா. ஸோ ஆர் இஸ் த ரிசல்டன்ட் வெக்டர் கனெக்டிங் த டெய்ல் ஆஃப் த ஃபர்ஸ்ட் வெக்டர் அண்ட் த ஹெட் ஆஃப் த செகண்ட் வெக்டர். ஓகே, அப்ப இதுதான் என்னது ரிசல்டன்ட். சோ யூ ஷுட் எக்ஸ்பிளைன் இட் கிளியர்லி, எதோட ஹெட் எதோட டெய்ல் அப்படிங்கறத நீங்க கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணணும். சோ த மேக்னிடியூட் ஆஃப் ஆர், அப்ப இதோட வேல்யூ என்னவா இருக்கும், ஃபார் எக்ஸாம்பிள் இஃப் யூ நேம் இட் அஸ் ஓ ஏ பி அப்படின்னு நேம் கொடுத்தீங்கன்னா ஓ பி தான் என்னது ரிசல்டன்ட். OB is the resultant. Okay, va? அப்போ இந்த resultant ஓட வேல்யூவும் நம்ம கண்டுபிடிக்கணும், டைரக்ஷனும் கண்டுபிடிக்கணும். அப்போ மேக்னிடியூட் வந்து ஜியோமெட்ரிக்கலா நம்ம கண்டுபிடிக்கலாம், அதே மாதிரி டைரக்ஷனும் கண்டுபிடிக்கலாம். அப்ப நம்ம சிம்பிளி how can we write R vector is equal to A vector plus B vector. Or we can write O B is equal to O A plus A B. O A plus A B. Okay. இப்ப நம்ம மேக்னிடியூட் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன மெத்தட் யூஸ் பண்ண போறோம்? So let us calculate the magnitude of resultant. R oda value theriyanum illaya, the R oda value kandupidika what is the method followed.
Now, magnitude and angle of the resultant vector are determined as follows. For example, consider the triangle ABN. இத பெர்பெண்டிகுலரா வரையறதுனால நார்மல் வச்சுக்கலாம். So we can take this point as N. இப்ப இது வந்து ABN. ABN அப்படிங்கறது என்னது? It is a right angle triangle. இது எப்படி நமக்கு கிடைச்சிருக்கு? OA-வை எக்ஸ்டெண்ட் பண்ணதுனாலயும் B ல இருந்து ஒரு பெர்பெண்டிகுலர் வரைஞ்சதுனாலயும் நமக்கு கிடைச்சிருக்கு. சோ இன் திஸ் டயகிராம் வாட் இஸ் த வேல்யூ ஆஃப் காஸ் தீட்டா? காஸ் தீட்டா இஸ் ஈக்குவல் டு, காஸ் தீட்டா நமக்கு என்ன தெரியும்? அட்ஜசன்ட் சைடு, இது அட்ஜசன்ட், இது ஆப்போசிட் சைடு, இது ஹைபோடெனஸ். அப்ப காஸ் தீட்டாக்கு என்னது? அட்ஜசன்ட் சைடு பை ஹைபோடெனஸ். அப்ப அட்ஜசன்ட் சைடு என்ன? AN. AN பை வாட் இஸ் ஹைபோடெனஸ்? இட் இஸ் AB. ஓகே, ஆர் வி கேன் ரைட் காஸ் தீட்டா இஸ் ஈக்குவல் டு AN பை B. ஏன்ங்கிறது என்னது? B வெக்டர் இல்லையா, அதோட மேக்னிட்யூட் வந்து B அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆர் வி கேன் ரைட் AN இஸ் ஈக்குவல் டு B காஸ் தீட்டா. ஓகே, சிமிலர்லி யூ கேன் ஃபைண்ட் த வேல்யூ ஆஃப் சைன் தீட்டா ஆல்சோ. இது ஒரு ஆப்போசிட் சைட் பை ஹைபோடெனஸ். அப்ப சைன் தீட்டா இஸ் ஈக்குவல் டு BN பை AB ஆர் BN பை B. ஏன்னா இதோட மேக்னிடியூட் என்னதான்? B வெக்டர் இல்லையா. சரி, இதோட மேக்னிடியூட் ஆஃப் பி வெக்டர் இஸ் பி. சோ வி கேன் ரைட் என்னன்னு எழுதலாம் நம்ம, பி என் இஸ் ஈக்குவல் டு பி சைன் தீட்டா. ஓகே, அப்ப சைன் தீட்டா காஸ் தீட்டா வேல்யூ கண்டுபிடிச்சாச்சு. நெக்ஸ்ட் என்னன்னாக்கா, இந்த ஓபிஎன், இந்த ட்ரையாங்கிள், ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் OBN, இதுல வாட் இஸ் த வேல்யூ ஆஃப் OB ஸ்கொயர்? ஏன்னா நமக்கு OB வேல்யூ தான் நமக்கு தேவை இல்லையா. அப்ப OB ஸ்கொயர்ட் இஸ் ஈக்குவல் டு, ஏன்னா பித்தாகரஸ் தியரம் யூஸ் பண்ணலாம் நம்ம, ON ஸ்கொயர்ட், ON இது ஃபுல்லாவே எடுத்துக்கிறோம், ON ஸ்கொயர்ட் பிளஸ் BN ஸ்கொயர்ட். இப்ப வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணுங்க, ஓபிங்கிறது என்னது? இட் இஸ் ஆர். அப்ப ஆர் ஸ்கொயர்ட் இஸ் ஈக்குவல் டு வாட் இஸ் ON? இங்க வந்து ரெண்டு வேல்யூஸ் இருக்கு, இது ஏ வெக்டர், இது இங்க நம்மள ஆட் பண்ணிருக்கிற ஒரு வேல்யூ. ஓகே, அப்ப நம்ம எப்படி எழுதலாம் நம்ம? OA பிளஸ் AN த ஹோல் ஸ்கொயர்ட் பிளஸ் BN ஸ்கொயர்ட். ஏன்னா நம்ம AN வேல்யூ as well as BN வேல்யூ கண்டுபிடிச்சிருக்கோம், இந்த வேல்யூஸ் இங்க சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம். So what will you get? R squared is equal to A plus, what is the value of AN? AN is equal to B cos theta. So B cos theta the whole square plus, what is the value of BN square, BN? It is B sin theta the whole squared is equal to. இப்ப இது எந்த ஃபார்ம்ல இருக்கு? இட் இஸ் இன் த ஃபார்ம் A plus B the whole squared, அந்த ஃபார்ம்ல இருக்கு. So we can expand this. A squared plus B squared, இது ஃபுல்லாவே B squared தான். அப்ப எப்படி எழுதலாம் நம்ம?
b square cos square theta plus 2ab. இதில் a என்கிறது a, b என்கிறது b cos theta. So, 2ab cos theta plus, இது அப்படியே square பண்ணுனா, b square sin square theta. அப்பா, இங்க b square cos square theta இருக்கு, இங்க b square sin square theta இருக்கு. B squared காம்னா விலில் எடுத்தும் நாக A squared plus B squared cos squared theta plus sin squared theta plus 2AB cos theta. இப்பா, we know what is the value of cos squared theta plus sin squared theta. Since cos squared theta plus sin square theta is equal to 1. அப்படி நாக்கம் இந்த equation எப்படி மாறும் இப்பாம் a squared plus b squared plus 2ab cos theta. இப்பு நமக்கு என்ன கடுச்சிருக்கு r squared கடுச்சிருக்கு. We are in need of r only. r valueதா நமக்கு வேணும். அப்பு இது எப்படி எடுதலாம் square root of a squared plus b squared plus 2ab cos theta. So this is the magnitude of the resultant. ரெண்டு vectors வந்து theta ங்கிற angleல incline ஆயிருந்துச்சினாக then the magnitude of the resultant is equal to square root of a squared plus b squared plus 2ab cos theta. இப்பு அடுத்து நம்ம என்ன கண்டுபிடிக்கினோ? We have to find the direction. அது எந்த directionல இருக்கும் அந்த resultant? அப்பம் theta அங்கிறது அல்லடி என்னான் பார்க்கும் direction of resultant. So theta is the angle between A and B. Angle between A and B. இல்லையாம் அப்பம் A vector plus B vector இதோடு mod value என்ன it is equal to R. It is equal to square root of A squared plus B squared plus 2AB cos theta. இங்க இது எதோடு value represent பண்ணது it represents the value of R. Magnitude of R. So this R that is the resultant makes an angle alpha with A. அப்படி நாக்கம் இது A vector இது B vector இது அனது resultant இது R இது make பண்டுர் angle தே என்ன நம்ப போட்டும் theta நடுத்துக்குட்டும் இது straight line நம்ப வரஞ்சும்னாம் இப்ப இந்த Aக்கு Rக்கு உல்ல angle தே என்னது alpha. Okay, alpha is the angle between இது A vector இது B vector இந்த angle என்ன நடுத்துக்குட்டும் theta அப்ப இந்த angle என்னது alpha. So alpha is the angle between alpha alpha is the angle between resultant and A. இந்த angle தான் என்னது alpha. இந்த angle alpha நம்ப கண்டுபிடிக்கினாம் அப்பதான் direction of result நம்ப கண்டுபிடிக்கலாம். How can we calculate it? Let us take tan alpha. இப்பா இங்க இருந்து tan alpha நாக்கம் இதுதான் அது opposite side இதுதான் அந்த adjacent side. இந்த entire triangleக்குமே நம்ப என்ன பண்ணும் கண்டுபிடிக்கினும். அப்பா tan alpha is equal to P
இது ஆல்பா இது ஒரு ஸ்ட்ரைட் லைன் ஆப்போசிட் சைடு இது அட்ஜசன்ட் சைட் அட்ஜசன்ட் சைடுனா இது ஃபுல்லா வந்து அட்ஜசன்ட் சைட் ஏன்னா இந்த ஃபுல் ட்ரையாங்கிளே நம்ம எடுத்துக்கிறோம் அப்ப டான் ஆல்பா இஸ் ஈக்குவல் டு ஆப்போசிட் சைட் பை அட்ஜசன்ட் சைட் அப்ப ஆப்போசிட் சைடு என்ன இருக்கு பி என் அட்ஜசன்ட் சைடு என்ன இருக்கு ஓ என் இப்ப அந்த ஓ என்ன நம்ம எப்படி எழுதலாம் ஓ என்ன எப்படி எழுதலாம் ஓஏ பிளஸ் ஏஎன் ஓகே இப்ப இந்த வேல்யூஸ் எல்லாம் நம்ம அப்ளை பண்ணலாம் tan ஆல்பா இஸ் ஈக்குவல் டு வாட் இஸ் bn bn இஸ் ஈக்குவல் டு b sin தீட்டா செகண்ட் ஈக்குவேஷன்ல இருந்து b sin தீட்டா from the second equation and what is oa oa is equal to a அப்போ a plus what is the value of an from the first equation an is equal to b cos theta ஏத்தே நம்ம கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம் அந்த வேல்யூஸ் நான் சப்ஸ்டிட் பண்ணியாச்சு இப்போ நமக்கு தேவை ஆல்பா மட்டும்தான் அப்ப என்ன பண்ணோம் you have to take this tan to the other side so it will become alpha is equal to tan inverse b sin theta by a plus b cos theta so this equation will give the direction of the resultant direction of resultant okay appa magnitude direction rendu kandupidichitom based on this we are going to do an example that is given in your book this is example 2.1 it is given in your book two vectors a and b of magnitude 5 units and 7 units ஏோட மேக்னிடியூட் என்ன 5 யூனிட்ஸ் பியோட மேக்னிடியூட் என்ன 7 யூனிட்ஸ் இங்க என்ன இம்பார்ட்டன்ட் ஆங்கிள் ஆஃப் இன்க்ளினேஷன் தீட்டா தே ஆர் மேக்கிங் அன் ஆங்கிள் 60 டிகிரி வித் ஈச் अदर அப்ப அதோட மேக்னிடியூட் என்ன ரிசல்டன்ட் என்ன அப்படினு கேக்குறாங்க அப்ப நம்ம எப்படி ரெப்ரசன்ட் பண்ணலாம் we can draw a simple diagram அப்ப இது a வெக்டார் இது b வெக்டார் இது b வெக்டார் இது ரெண்டுத்துக்கும் ஆங்கிள் எவ்வளவு 60 டிகிரின்னு கொடுத்துருக்காங்க ரெண்டுத்தையும் ஆட் பண்ணாக்க மேக்னிடியூட் என்ன டைரக்ஷன் என்ன அப்படின்னு கேக்குறாங்க சோ பை யூசிங் என்ன செய்யணும் நம்ம by using enna law use panna porom triangle law of addition method you can write r is equal to r vector a vector plus b vector appa idhukku diagram enna pannom triangle law ku thagunda maari namba diagram varayanum எப்படி வரையலாம் ஃபர்ஸ்ட் ட்ரா ஏ வெக்டார் அண்ட் தென் த டெயில் ஆஃப் த செகண்ட் வெக்டார் ஷுட் பி ஜாயின் வித் த ஹெட் ஆஃப் த ஃபர்ஸ்ட் வெக்டார் எப்படி வரையணும் நம்ம அப்படின்னு சொன்னா த ஆங்கிள் ஆஃப் இன்க்ளினேஷன் ஷுட் பி 60 டிகிரி இந்த ஆங்கிள் எவ்வளவு இருக்கணும் 60 டிகிரி இருக்கிற மாதிரி நம்ம பி வெக்டார் வரையணும் திஸ் இஸ் த இம்பார்ட்டன்ட் திங் அப்பதான் கரெக்டா நம்ம மேக்னிடியூட் அண்ட் டைரக்ஷன் கண்டுபிடிக்கலாம் இப்ப என்ன கண்டுபிடிக்கணும் இதுதான் அப்ப ரிசல்டன்ட் இங்க இருந்து ஒரு நார்மல் வரையறோம் என் டிராயிங் நார்மல்
சரியா அப்ப இந்த ஆங்கிள் எவ்வளவு இந்த ஆங்கிள் தான் ஆல்பா இது வந்து தீட்டா இந்த ஆங்கிள் தீட்டா அப்ப வாட் இஸ் தி மேக்னிட்யூட் ஆஃப் தி ரிசல்டன்ட் ஃபார்முலா என்ன r is equal to square root of a square plus b square plus 2ab cos theta first formula ezhudanum formula ezhudama direct ah value substitute panna koodadhu okay now substitute the values a oda value na 5 so 5 square b oda value 7 7 square plus 2ab cos 60 ena theta angrathu evlo 60 so values podunga 25 plus 49 plus cos 60 vandu 1 by 2 appa 70 by 2 appa namak evlo value varum appdin sonnaaga we'll get root 109 இங்க வெறும் யூனிட்ஸ் அப்படினா கொடுத்திருக்கிறதுனால யூனிட்ஸ் அப்படி நீங்க எழுதிக்கலாம் மீட்டர்னா கொடுத்திருந்தா மீட்டர் எழுதிக்கலாம் தி ஆன்சர் மஸ்ட் கண்டெயின் a யூனிட் வெறும் ரூட் 109 மட்டும் எழுத கூடாது ஏன்னா ஒரு வெக்டார் குவாண்டிட்டிக்கு யூனிட் இருக்கும் டைரக்ஷன் அதாவது யூனிட் கண்டிப்பா ரெப்ரசன்ட் பண்ணும் ஏன்னா அது ஒரு ஃபிசிக்கல் குவாண்டிட்டி அதுக்கு அப்புறம் டைரக்ஷனும் நம்ம கண்டுபிடிக்கணும் இப்ப டைரக்ஷன் வந்து எப்படி கண்டுபிடிக்கலாம் நம்ம ஆல்பா பி தி டைரக்ஷன் बिटवीन எதுக்கு எதுக்குள்ள டைரக்ஷன் எஸ் இட் இஸ் தி டைரக்ஷன் बिटवीन சரி ஆங்கிள் बिटवीन ஆல்பா பி தி ஆங்கிள் बिटवीन எதுக்கு எதுக்குள்ள ஆங்கிள் r க்கு a க்கு உள்ள ஆங்கிள் ஓகே अल्फा फर्स्ट என்ன எடுப்போம் tan अल्फा इज इक्वल टू இப்ப tan अल्फा னாக்கா நமக்கு என்ன கிடைக்கும் ஆப்போசிட் சைடு இது ஆப்போசிட் சைடு இது அட்ஜசன்ட் சைடு அப்ப ஆப்போசிட் னாக்கா இது வந்து OA B இது என்னன்னு போட்டோம்னாக்கா ஆப்போசிட் சைடு என்னது BN அட்ஜசன்ட் சைடு என்ன ON அப்ப b n by o n o n நம்ம எப்படி எழுதலாம் ஸ்ப்ளிட் பண்ணி o a plus a n அப்படி எழுதலாம் ஓகே இப்ப நமக்கு இந்த வேல்யூவே தெரியும் நமக்கு இல்லையா வாட் இஸ் இட் we get b sin theta b sin theta by a plus b cos theta directly you can substitute the formula tan alpha is equal to இப்ப இந்த வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணீங்கன்னா என்ன ஆகும் b ோட வேல்யூனா 7 sin 60 by a ோட வேல்யூனா 5 into sorry plus plus b cos theta so 7 cos 60 so let us calculate the direction of the resultant you know the formula what is it tan alpha is equal to b sin theta by a plus b cos theta substitute the values b is equal to 7 angle is 60 degree a value is 5 7 the value of b is 7 cos 60 and the value of sin 60 is equal to root 3 by 2 and the value of cos theta is equal to cos 60 is equal to 1 by 2 substitute the values we'll get 7 root 3 by 2 by 5 plus 7 into 1 by 2
So what will you get? 7 root 3 by 2 by 5 plus 7 1 by 2. Cos 60 is 1 by 2. So 7 root 3 by 2 by 2 is only for 7. So if you take the common denominator, you will get 10 plus 7. So what will you get? 7 root 3 by 2 into 2 by 10 plus 7 is 17. 2 and 2 get cancelled. So we'll get 7 root 3 by 17, and it is approximately equal to 0.713. This is the value of tan alpha, but we need alpha value. So alpha is equal to tan inverse 0.713, and it is approximately equal to 35 degrees. That is the value of alpha. So we can calculate the magnitude using the formula. R is equal to square root of a square plus b square plus 2ab cos theta, and the direction of the resultant using the formula b sin theta. Alpha is equal to, or tan alpha is equal to b sin theta by a plus b cos theta. Hope you can understand these concepts, children. Thank you.